ஹாய் கைஸ், வெல்கம் டு ஜெயாஃப் குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நெக்ஸ்ட் டைமும் நீங்கள் இதை தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு காளான் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த காளான் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து காளானை கட் பண்ணிடலாம். கீழே இருக்க தண்டு பகுதியை கட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதை ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே சைஸில் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணும்போது நம்ம கடிச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா வரும். அதுக்காக நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 10லேருந்து 15 முந்திரி பருப்பை எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக கொண்டு வந்துக்கலாம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதும் இது கூட ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா 1 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை ஸ்மெல்லாம் போகும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, அப்படி இல்லாண்டி மட்டன் மசாலா, கறி மசாலா ஏதாவது சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லா வரும், அதுக்காக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வேகமாக வதங்கிறதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வேகமாகவே வெந்து வரும். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்ததுக்கப்புறமும் அதுக்கு பொறுமையாக நல்லா வறுத்து விட்டு வதங்கினதுக்கப்புறம் அடுத்த பொருள் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாவே வரும். 2 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லாவே வெந்து வந்துடும். தக்காளியெலாம் நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா குத்தி குத்தி விடுங்க. தக்காளி ஏதாவது இருந்தாலும் நல்லா மேஷ் ஆகி வந்துடும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிரை இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு குக் பண்ணலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். நல்லா தயிரெல்லாம் மிங்கிள் ஆகி இந்த மாதிரி கிரேவியாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச கேஷ்யூ பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காளானை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். காளான்லேருந்து தண்ணி விடும். அதனால் தண்ணி சேர்க்கும் போதே கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இது ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகட்டும். நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இடையில இந்த மாதிரி எடுத்து கிளறி விடுங்க. இல்லாட்டி கிரேவி அடிபிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆச்சு. கிரேவி நல்லா திக்காக கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே 1 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நான்வெஜ்க்கு ஈக்குவலாக கிரேவி டேஸ்ட் இருக்கும். இந்த கிரேவியை சப்பாத்தி, பரோட்டா, தோசை, சாதம் இது கூட சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
மறக்காமல் உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.